Okay, let's go for the take. எப்படி இருந்தானா இப்படி ஆயிட்டு. This is what I want. காரு, பைக்கு, சைக்கிள், ஏன் ஃப்ளைட்டுக்கு கூட மெயின்டெனன்ஸுக்கு முக்கியமான விஷயம் என்னது? டயருக்கு பஞ்சர் விட்டுறது. டியூப் டயரு, டியூப்லெஸ் டயருன்னு 2 விதமான டயர்ஸ் இருக்குது. சரி, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், பஞ்சர் போடுறதுல என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த புது ஸ்டூடியோ செட்டப்பை நமக்கு கடனாக கொடுத்த கலீம்பாய்க்கு கோடி நன்றிகள் சொல்கிறதுக்கு நாம் கடமைப்பட்டிருக்கோம். அப்படியே நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுற நேயர்களுக்கு ஒரு ஃப்ரீ கிவ்அவேவா ஒரு iPhone 12 Pro Max தரோம் அப்படின்லாம் நாங்கள் போய் சொல்ல விரும்பலை. சப்ஸ்கிரிப்ஷன் ஃப்ரீ தாங்க, சும்மா பண்ணி விடுங்க. காலையில் அவசரமாக கிளம்பி சமையல்ங்கிற பேரில் புது பொண்டாட்டி சமைச்சு வச்சிருக்கிற உன்னை எடுத்து டிஃபன் பாக்ஸில் கட்டிட்டு அவசரமாக பார்க்கிங் ஓடி வந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தா பஞ்சர் ஆகி நிற்கும். பீக் ஆஃபீஸ் ஹவர்ஸில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிற தலைவலியில் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ இடி வாங்கி மிதி வாங்கி ஆஃபீஸ் போகிறதுக்குள்ளே போதும் ஆகிடும். 15 நாள் முன்னாடி தாண்டா பஞ்சர் ஆச்சு, இப்போ தாண்டா போட்டுட்டு வந்து நிப்பாட்டினேன்னு நினச்சி மறுபடி கடைக்கு தள்ளிட்டு போய் நிப்பாட்டினா அதே பஞ்சரான இடத்துல தான் காற்று லீக் ஆகிட்டு இருந்திருக்கும். பஞ்சர்கள் 2 வகைப்படும். ஒன்று ஸ்லோவாக லீக் ஆகிற பஞ்சர், இன்னொன்று ரேப்பிடாக லீக் ஆகிற பஞ்சர். ஆணியோ ஏதோ குத்தி ஷார்ப்பான ஆப்ஜெக்ட்டு உள்ளேயே ப்ளக் ஆகி அந்த டயரில் நிற்கும். ஓவர் நைட்டு நீங்கள் பார்க் பண்ணி இருக்கும்போது கொஞ்சமாக ஏர் லீக் ஆகி மறுநாள் மார்னிங் நம்ம பார்க்கும்போது ஃப்ளாட்டான டயராக இருக்கும். இதுதான் ஸ்லோவாக லீக் ஆகிற பஞ்சர். இந்த ரேபிட் பங்க்சருங்கிறது என்ன அப்படின்னா, ரொம்ப பெரிய ஒரு ஆணி நம்ம டிரைவ் பண்ணிட்டு இருக்கும் போதே டயரில் பட்டு சடனாக டயர் வெடிக்கிற சவுண்டோட டக்குன்னு காற்று ரிலீஸ் ஆகி வண்டி ஓட்ட முடியாமல் உடனே வந்து நிப்பாட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வரும். இதுதான் ரேபிடான பங்க்சர். சரி, டியூபோட இருக்கிற டயரை பஞ்சர் போடுறது எப்படி, டியூப்லெஸ் டயரை பஞ்சர் போடுறது எப்படி அப்படின்னு பார்ப்போம். டியூபாக இருக்கிற டயரில் பஞ்சர் ஆச்சு அப்படின்னா நமக்கு வேறு எந்த ஆப்ஷனுமே கிடையாது. வீலை ரிமூவ் பண்ணி அந்த டியூபை வெளியே எடுத்து தண்ணிக்குள்ளே வச்சு எந்த இடத்துல லீக் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சு அதை ஒரு ரப்பர் பேட்சை வச்சு ஒட்டி அதை வந்து ட்ரைவ் பண்ணி பஞ்சர் போடுவாங்க. டியூப் டயர்ஸுக்கு இது ஒன்று தான் ஆப்ஷன். சரி, டியூப்லெஸ் டயர் பஞ்சர் ஆகுது, அதுக்கு என்ன பண்ணுறது, ஏன்னா உள்ள டியூப் இல்லை, எப்படி பஞ்சர் போடுறது அப்படின்னு பார்ப்போம். டியூப்லெஸ் டயரை பஞ்சர் போடுறதுக்கு 2 மெத்தட் இருக்குது. ஒன்று ப்ளக்இன் பண்ணுற மெத்தடு, இன்னொன்று உள்ளே இருந்து பேட்ச் பண்ணுற மெத்தடு. ப்ளக்இன் பண்ணுற மெத்தட் என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு கிட் இருக்கும். எல்லாருமே ஆப்வியஸ்லி நம்ம டியூப்லெஸ் டயர் வச்சுருக்கிறவங்க பஞ்சர் போடும்போது கடையில் பார்த்துருப்பீங்க. ஒரு காட்டனில் ஒரு ஸ்ட்ரிப் மாதிரி ஒரு ரப்பர் பேஸ்ட் மாதிரி இருக்கும். 2 டூல் இருக்கும். ஒரு டூல் ஷார்ப்பாக இருக்கும். அந்த டயரில் இருக்கிற அந்த ஆணியை எடுத்துட்டு அந்த ஹோலை பெருசு பண்ணிவிட்டு இந்த டியூப்பில் அந்த ரப்பர் பேஸ்ட்டை தடவி அந்த இன்னொரு டூலில் உள்ள சொருகி அது உள்ள நல்லா ஹார்ஷாக நம்ம உள்ள அமுக்கி அதை மறுபடியும் வெளியே எடுக்கும்போது அந்த சீல் டயரோட உள்புறத்தில் பேட்ச் ஆகிடும். இதுதான் ப்ளக்இன் மெத்தடு. அடுத்தது பேட்சிங் மெத்தடு. பேட்சிங் மெத்தடுங்கிறது என்ன அப்படின்னா, மஷ்ரூம் டைப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ டியூப் டயரை எப்படி நம்ம ரிமூவ் பண்ணி பஞ்சர் போடுறோமோ அதே மாதிரி டியூப்லெஸ் டயரையும் ரிமூவ் பண்ணி ஆகியிருக்கிற பஞ்சரை உள்ளே இருந்து கண்டுபிடிச்சு உள்ளே இருந்து பேட்ச் பண்ணுற மெத்தடு தான் இது. இதுக்கு வந்து தனியாக ஒரு கிட் இருக்குது. ஒரு ஃப்ளாட்டான ஒரு பேட்ச் இருக்கும், அது மேலே வந்துட்டு கம்பி மாதிரியான ஒரு ஸ்டீலில் வந்து ஒன்று நீட்டிகிட்டு இருக்கும். பஞ்சரை உள்பக்கத்தில் இருந்து அந்த கம்பியை உள்ளே சொருகி அந்த பேட்ச் ஒட்டுற வரைக்கும் அது இந்த பக்கம் இழுத்துடணும். இழுத்ததுக்கப்புறம் உள்ளே இருந்து நல்லா அழுத்த ஒரு ஃபோர்ஸ் கொடுத்துட்டு வெளியே இருந்து அந்த கம்பியை ஒரு கட்டிங் பிளேயர் வச்சு வெளியே இழுத்துடணும். இது என்னாகும் அப்படின்னா, அந்த ஓட்டையை உள்பக்கம் இருந்து இந்த கம்பியுடைய பேஸில் இருக்கிற அந்த பேஸ்ட்டு பேட்ச் பண்ணி வெளியவும் அந்த ரப்பர் சீலிங் கொடுத்துரும். சரி, இந்த ப்ளக்இன் மெத்தடுக்கும் பேட்சிங் மெத்தடுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தா, ப்ளக்இன் மெத்தடு ஒரு ஆக்சுவல் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கே கிடையாது. ஒரு எமர்ஜென்சி, ஒரு காட்டுக்குள்ளே காரில் போயிட்டு இருக்கும்போது உங்கள் டியூப்லெஸ் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா பக்கத்தில் வந்துட்டு கடை எதுவும் இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் அவசரத்துக்கு இந்த மெத்தடை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேட்ச் பண்ண தான் செய்யணும். ரீசன் என்ன அப்படின்னா, ப்ளக்இன் மெத்தட் வந்து ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் தான் லாஸ்ட் ஆகும். நீங்கள் ஒரு பஞ்சரை ப்ளக்இன் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஓட்டுற பட்சத்தில் ஒரு 20 டேஸோ ஒரு 1 மந்த்தோ கழித்து பார்த்தீங்கன்னா அதே ஸ்பாட்லேருந்து மறுபடியும் ஏர் லீக் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் டேரெக்டாக மெக்கானிக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போனால் கூட அவங்க ப்ளக்இன் பண்ணிவிட்டு ஈஸியாக 150 ரூபா வாங்கிட்டு வேலையை முடிச்சிடுறாங்க. நமக்கும் எமர்ஜென்சி சீக்கிரம் வேலை முடியுது அப்படிங்கிறதுனால அதே மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் ஆக்சுவல் மெத்தட் அது கிடையாது. உங்கள் எமர்ஜென்சிக்கு நீங்கள் ப்ளக்இன் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டைம் இருக்கும்போது, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் கடையை அப்ரோச் பண்ணி நீங்கள் வந்து மஷ்ரூம் டைப் பஞ்சர் நீங்கள் போட்டால் தான் உங்கள் டயருடைய லைஃப் இருக்கும். சரி, டயர்னா பஞ்சர் மட்டும் தானா, வேறு எந்த டேமேஜும் ஆகாதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு டயரில் சைடு வாலில் பிரச்சனை வரும், அந்த மவுத்தில் பிரச்சனை வரும்,
கிராக் ஆகும், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குது. சரி, சைடு வால் பஞ்சர்னா என்ன அப்படின்னா, நம்ம தரையில் படாத கான்டாக்ட் பேட்ச் இருக்கு இல்லையா, அந்த கான்டாக்ட் பேட்ச் படாமல் இருக்கிற சைடில் இருக்கிற இடம் தான் சைடு வால். இப்போ ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு முள்ளிலையோ இல்லை ஒரு கம்பியிலையோ நம்ம ஏற்றும் போது சைடு வால் பஞ்சர் ஆகிற பட்சத்தில் நமக்கு ஆப்ஷன் கிடையாது, நம்ம டயரையே சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு சிலர் வந்து டியூப்லெஸ் டயருக்கு உள்ள டியூப் போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சஜஷன் கொடுப்பாங்க. அது வந்து ஒரு டெம்பரரியான ஒர்க் அரவுண்டு தான். ஆக்சுவலாக நம்ம சேஃப்டிக்காக பார்க்குறோம் அப்படின்னா நம்ம டயரை ரீப்ளேஸ் பண்ணுறது தான் கரெக்டான மெத்தட். மவுத் லீக்கேஜ் அப்படிங்கிறது நம்ம அலாய் வீலில் காற்று அடிக்கிறதுக்கான இருக்கிற அந்த வேல்வில் ஆகிற லீக்கேஜ். அதில் ஏதாவது டேமேஜ் இருந்ததுன்னா கூட ஸ்லோவாக டைம் ஆக ஆக காற்று லீக் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ஒரு 50 ரூபாய்க்கு வந்து அந்த மவுத் வந்து தனியாக ரீப்ளேஸ் பண்ண முடியும். அதை நம்ம அப்படியே ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் கடையில் கொடுத்து. இதே டியூப் டயராக இருக்குது அப்படின்னா அந்த வேல்வ் வந்து டியூபோட அட்டாச் ஆகிருக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்ம பஞ்சரான வண்டியை ரொம்ப நேரம் உருட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த வேல்வே வந்துட்டு தனியாக பிஞ்சு வந்துடும். அதை பஞ்சர் போட முடியாது, நம்ம டியூபை தான் ரீப்ளேஸ் பண்ணி ஆகணும். சரி, கேவலம் ஒரு பஞ்சர் போடுறத பற்றி எதுக்குடா இவ்வளோ பெரிய வீடியோ போட்டுட்ருக்க அப்படின்னு என்கிட்ட கேட்டுறாதீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு இந்த மஷ்ரூம் டைப் பஞ்சர் தான் ஆக்சுவலாக நம்ம போடணும் அப்படிங்கிறதே தெரியாமல் இருந்தது. சரி, அதனால் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ இந்த இடத்துல நாங்கள் பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா தாராளமாக டிஸ்லைக் பண்ணுங்கள். போகிறதுக்கு முன்னாடி ஒரு லாஸ்ட் திங், இதாகினின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஹாலிவுட் படத்தை கம்பீட் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர், ஒரு மியூசிக் இருக்கிற ஒரு ஃபிலிம். இந்த படம் எனக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னா, தமிழ்நாடு பெஞ்ச் அப்படிங்கிற ஒரு சேனலில் இந்த படத்தை ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. அந்த சேனலுடைய லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அப்படியே மறக்காமல் சர்ப்ரைஸும் பண்ணிடுங்க.